இன்றைக்கி வந்து டக் கேக் வச்சு ஒரு ரெசிபி பார்க்கலாம். டக் கேக் வந்து பாயில் பண்ணால் கொஞ்சம் ஸ்மெல் வரும். அதுக்காக இந்த மாதிரி செய்யலாம். இதுக்காக நான் வந்து ஒரு 3 டக் கேக்ஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். இது கூட சால்ட்டு போட்டுட்டு தேவைப்படுற அளவுக்கு பெப்பர் பவுடர் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பொடியாக நறுக்கி வச்ச ஆனியன் வந்து அது கூட போட்டுக்கலாம். காரம் தேவைப்படுறவங்க க்ரீன் சில்லியும் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி அதையும் போட்டுட்டா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நல்லா பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கிறணும். பீட் பண்ண பின்னாடி ஒரு இட்லி பானை எடுத்து அது தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு ஸ்டாண்ட் போட்டு அது மேலே இந்த பவுல் வச்சு க்ளோஸ் பண்ணிடணும். இதை வந்து ஒரு 10 to 15 மினிட்ஸ் வேக வச்சோம்னா நல்லா பாயில் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து இதை கொஞ்சம் லேசாக ஆற விட்டு அதை வந்து நம்ம பீசஸ் போட்டுக்கலாம். இது வந்து நிறைய சளி இருமல் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு 10 days கண்டினியூஸாக எடுத்தால் அது வந்து நல்லா கேட்குது.